ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி காலையிலே வந்து ஒரு லைட் பிரேக்ஃபாஸ்ட், அதான் இன்றைக்கி நான்வெஜ் நம்ம மதியானம் சாப்பிட்றோம். ஒரு சண்டே போலனா நாங்கள் வந்து ஒரு லைட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுவோம். அதுக்கு நான் சாமை வந்து இதை பாருங்கள், ஒரு 150 கிராம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பச்சைப்பருப்பு இதுமாரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சைட் பை சைட் வானலில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சாமியை நான் ஒரு 5லேருந்து 6 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டும். இதே ஸ்டேஜில் நம்ம இதுக்கு முழு பச்சைப்பருப்பு இருக்கு இல்லையா, அது முளைக்கட்டி கூட சேர்க்கலாம். இப்பொழுதைக்கு நான் அதை மறந்துட்டேன்றதால இந்த பச்சைப்பருப்பை சேர்த்துருக்கேன். ஓகே, இதெல்லாம் கொதித்து வரட்டும். கொதிச்சிடுச்சு. நல்லா பூத்து வரணும்னு சொல்லுவாங்க. அரிசி நல்லா பூத்து, இது பாருங்கள், இது சிறுதானியன்றதால நல்லா பூத்து வரது தெரியும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் சீரகத்தூள் சும்மா ஒரு சிட்டிகை, பெப்பர் அதுமாரி ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். இப்போது இந்த கஞ்சியில் போடுறதுக்கு கரெக்டாக இறக்கும்போது போடுறதுக்கு தேவையான கீரையை நான் பறிச்சிட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், மணத்தக்காளி கீரை. இது வந்து கோழிக்கீரைன்னு சொல்லுவோம். அப்புறம் இது முக்கரட்டை. அப்புறம் கொழுந்தா வந்து இது முருங்கைக்கீரை கொழுந்தா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் நான் அரைக்கீரையும் பறிச்சிட்டு வந்தேன். தோ அரைக்கீரை இருக்குது, அரைக்கீரை கொழுந்தா. இதெல்லாம் நம்ம இறக்கும்போது அப்படியே போட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். சாப்பிடும்போது தேங்காய் திருவல் 1 ஸ்பூன் போட்டு பிள்ளைங்களை கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம கஞ்சி வந்து நல்லா பூத்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கீரை வகைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம நிறுத்த போகிறோம் கஞ்சை. கீரை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம சுவையான சாமக்கஞ்சி ப்ளஸ் வந்து பசங்களுக்கான எனர்ஜி பூஸ்டரோட ரெடி. நான் மேலே வந்து பசங்களுக்கு எப்பயுமே கஞ்சி செஞ்சால் தேங்காய் துருவி போட்டு கொடுப்பேன். சூப்பரான சாமக்கஞ்சி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிபிஎஸ் சிஸ்டர் லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.